JKR Engineering Industries, JK Ramu பேசுகிறேங்க. நாங்கள் ஒரு 25 வருஷமாக GMTயில் மிஷின் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பேனல் பெண்டர் ஒன்று வாங்கியிருந்தோம். அது ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம மேனுவல் பண்ணுற பெண்டிங்கை விட நம்ம டபுளாக நல்லா ப்ரொடக்ஷன் நடக்குது. தேங்க்ஸ் ஃபார் GMT. Hello, this is Sathya Narayanan from JKR Engineering Industries. நம்ம இந்த பேனல் பெண்டர் வாங்கி ஒரு 4 months மேலே இருக்கும். Already we have got 3-4 roll forming machines from GMT Engineering. ஸோ இது இன்னும் ஒர்க் இன்னும் ஈஸியாக இருக்குது. ஸோ ஒன் ஸ்பாட்டில் வந்துட்டு நம்ம பஞ்ச் பண்ணி நாட்ச் பண்ணி வச்சிட்டோம்னா ஆல் த 4 side bendings will happen. ஸோ வேறஸ் நம்ம மேனுவலில் போட்டோம்னா நாட்ச் பண்ணி இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இட் மேக்ஸ் த ஒர்க்ஸ் மச் ஈஸியர் அண்ட் இட்ஸ் வெரி ஃபீஸபிள் ஃபார் அஸ். அண்ட் நம்ம ப்ரொடக்ஷனும் அதிகமாக எடுக்க முடியுது. அண்ட் த மிஷினோட டிசைன் ஒர்க்கிங்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு. ஸோ தேங்க்ஸ் டு GMT.